அனைவருக்கும் வணக்கம். அதிகாரம் 55 செங்கோன்மை. குறள் 541. ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய் அஃதே முறை. இதன் பொருள், ஒருவன் செய்த குற்றத்தின் தன்மையை ஆராய்ந்து வேண்டியவர் வேண்டாதவர் என பார்க்காது உரிய தண்டனை வழங்குவதே முறையாகும். குறள் 542. வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. இதன் பொருள், உலக உயிர்கள் எல்லாம் மழையை நம்பி வாழ்கின்றன. அதுபோல் குடிமக்கள் எல்லாம் அரசனுடைய செங்கோலை நோக்கி வாழ்கின்றனர். குறள் 543. அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல். இதன் பொருள், அந்தணரது நூல்களுக்கும் அறத்திற்கும் முதல் துணையாய் இருப்பது அரசனின் செங்கோலே ஆகும். குறள் 544. குடிதழி கோலோச்சும் மாநில மன்னன் அடித்தழி நிற்கும் உலகு. இதன் பொருள், குடிமக்களை அரவணைத்து நேர்மையான ஆட்சி செய்கின்ற அரசனுடைய அடிகளை பற்றி உலகத்தார் வாழ்வர். குறள் 545. இயல்புலிக் கோலோச்சும் மன்னவன் நாட்ட பெயலும் விளையுளும் தொக்கு. இதன் பொருள், நீதி முறைப்படி செங்கோல் செலுத்தும் அரசனுடைய நாட்டில் பருவ மழையும் நிறைந்த விளைச்சலும் சேர்ந்தே இருக்கும். குறள் 546. வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோலதும் கோடாது எனின். இதன் பொருள், அரசனுக்கு வெற்றிகளை தருவது அவன் கையிலுள்ள வேல் அல்ல, அவனின் வளையாத செங்கோல்தான். குறள் 547. இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டா செயின். இதன் பொருள், உலகத்தை எல்லாம் அரசன் காப்பாற்றுவான். அறவழி நின்ற அந்த அரசனை நீதியே காப்பாற்றும். குறள் 548. என் பதத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன் தன் பதத்தான் தானே கெடும். இதன் பொருள், காட்சிக்கு மிக எளிமையாய் இருந்து முறையாக நீதி செலுத்தாதவன்தான் செய்யும் குற்றங்களால் தானே கெடுவான். குறள் 549. குடிபுறம் காத்தோம்பி குற்றம் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில். இதன் பொருள்,
தீமை நேராமல் குடிமக்களை காத்தலும் குற்றங்களை தக்க தண்டனையால் ஒழித்தலும் அரசருக்கு பழியாகாது. அதுவே அவர் தொழில். குறள் 550. கொலையின் கொடியாரை வேந்து ஒருத்தல் பைம்கூழ் கலை கட்டதனோடு நேர். இதன் பொருள், கொலை செய்யும் கொடியவர்களை அரசன் அழிப்பது பயிரை காப்பாற்ற களை எடுப்பது போன்றதாகும். அதிகாரம் 56. கொடுங்கோன்மை. குறள் 551. கொலை மேற்கொண்டாரின் கொடிதே அலை மேற்கொண்டு அல்லவை செய்தொழுகும் வேந்து. இதன் பொருள், மக்களை துன்புறுத்தி முறையற்ற செயல்களை செய்யும் அரசன் கொலை செய்பவர்களை விட கொடியவன் ஆவான். குறள் 552. வேலொடு நின்றான் இடு என்றது போலும் கோலொடு நின்றான் இரவு. இதன் பொருள், ஆட்சிக்கோள் ஏந்திய அரசன் குடிமக்களிடம் பொருளை கேட்பது வேல் ஏந்திய கொள்ளையன் பொருளினை கேட்பது போன்றதாகும். குறள் 553. நாடொரும் நாடி முறை செய்யா மன்னவன் நாடொரும் நாடு கெடும். இதன் பொருள், நாள்தோறும் தன் ஆட்சியில் நன்மை தீமைகளை ஆராய்ந்து அதற்கு தக்க முறைகளை செய்யாத அரசன் நாள்தோறும் தன் நாட்டினை இழப்பான். குறள் 554. கூழும் குடியும் ஒருங்கிழக்கும் கோல் கோடி சூழாது செய்யும் அரசு. இதன் பொருள், கொடுங்கோலனாக இருந்து ஆராயாமல் எதையும் செய்யும் அரசன் பொருளையும் குடிமக்களையும் ஒரு சேர இழந்து விடுவான். குறள் 555. அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீரன்றே செல்வத்தை தேய்க்கும் படை. இதன் பொருள், கொடுங்கோல் ஆட்சியால் துன்பப்பட்ட குடிமக்கள் அந்த துன்பத்தை பொறுக்காமல் அழுத கண்ணீரே ஓர் அரசனின் செல்வத்தை அழிக்கும் படை ஆகும். குறள் 556. மன்னர்க்கு மன்னுதல் செங்கோன்மை அஃதின்றேல் மன்னாவாம் மன்னர்க்கு ஒளி. இதன் பொருள், மன்னனின் செங்கோல் ஆட்சிதான் அவன் புகழை நிலைபெறச் செய்யும். அந்த செங்கோல் ஆட்சி இல்லை என்றால் அந்த புகழும் இல்லாமல் போகும். குறள் 557. துளியின்மை ஞாலத்திற்கு எற்றற்றே வேந்தன் அழியின்மை வாழும் உயிர்க்கு. இதன் பொருள், மழை இல்லை என்றால் உலகில் வாழும் உயிர்களுக்கு என்ன துன்பம் ஏற்படுமோ அத்தகைய துன்பம் அருளில்லாத அரசன் நாட்டில் வாழும்
மக்களும் அடைவார்கள். குறள் 558. இன்மையின் இன்னாது உடைமை முறை செய்யா மன்னவன் கோல் கீழ்ப்படின். இதன் பொருள், நீதியின்படி அரசு நடத்தாத அரசனின் ஆட்சிக்கு கீழ் ஏழையாய் வாழ்வதைக் காட்டிலும் செல்வந்தராக வாழ்வது பெரும் துன்பம். குறள் 559. முறைகோடி மன்னவன் செய்யின் உரைகோடி ஒல்லாது வானம் பெயல். இதன் பொருள், மன்னவன் நீதி தவறி நாட்டை ஆட்சி செய்வானானால் அந்த நாட்டில் பருவமழை தவறி மேகம் மழை பெய்யாமல் போகும். குறள் 560. ஆப்பயன் குன்றும் அறுதொழிலோர் நூல் மறப்பர் காவலன் காவான் எனின். இதன் பொருள், அரசன் நாட்டை முறைப்படி காக்கத் தவறினால் அந்நாட்டிலே பசுக்களின் பால் வளம் குறையும், அந்தணரும் நூல்களை மறந்து விடுவர். அதிகாரம் 57. வெறுவந்த செய்யாமை. குறள் 561. தக்காங்கு நாடி தலை செல்லா வண்ணத்தால் ஒத்தாங்கு ஒருப்பது வேந்து. இதன் பொருள், மன்னவன் முறைப்படி ஆராய்ந்து தண்டனை தருதல் வேண்டும். மேலும் குற்றம் செய்யாதவாறு அத்தண்டனை அமைய வேண்டும். குறள் 562. கடிதோச்சி மெல்ல எரிக நெடிதாக்கம் நீங்காமை வேண்டுபவர். இதன் பொருள், நீண்டகாலம் ஆட்சி அமைய விரும்பும் அரசன் தண்டிக்கும்போது கடுமையாக தண்டிப்பவர் போல தொடங்கி அளவு மீறாமல் தண்டிக்க வேண்டும். குறள் 563. வெறுவந்த செய்தொழுகும் வெங்கோலன் ஆயின் ஒரு வந்தம் ஒல்லை கெடும். இதன் பொருள், மிக கொடிய தண்டனையை தரும் கொடுங்கோல் மன்னன் விரைவில் அழிவது உறுதி. குறள் 564. இறை கடியன் என்றுரைக்கும் இன்னாச்சொல் வேந்தன் உரை கடுகி ஒல்லை கெடும். இதன் பொருள், நம் அரசன் கொடுமையானவன் என்று குடிமக்களால் கூறப்படும் கொடும் சொல்லை பெற்ற அரசன் ஆயுளும் குறைந்து செல்வமும் விரைவில் இழப்பான். குறள் 565. அரும் செவ்வி இன்னா முகத்தான் பெரும் செல்வம் பேய் கண்டன்னது உடைத்து. இதன் பொருள், எளிதாக காண முடியாதவனும் கடுமையான முகம் காட்டும் இயல்பும் உள்ளவனின் பெரும் செல்வம் பேயால் கை கொள்ளப்பட்டது போன்றதாம். குறள் 566. கடும் சொல்லன் கண்ணிலன் ஆயின் நெடும் செல்வம் நீதின்றி ஆங்கே கெடும். இதன் பொருள், கடுமையான சொல்லும் இரக்கமற்ற தன்மையும் உடைய
அரசனது பெரும் செல்வம் பாதுகாப்பின்றி அழிந்து போகும். குறள் 567. கடுமொழியும் கையிகந்த தண்டமும் வேந்தன் அடுமுரண் தேய்க்கும் அறம். இதன் பொருள், கடுமையான சொல்லும் அளவுக்கு மீறிய தண்டனையும் பகைவரை வெல்லக்கூடிய வலிமையை தேய்க்கும் அறம் என்னும் கருவியாகும். குறள் 568. இனத்தாற்றி எண்ணாத வேந்தன் சினத்தாற்றி சீரிற் சிறுகும் திரு. இதன் பொருள், அமைச்சர் முதலானவரோடு கலந்து செயல்படாமல் சினமும் சீற்றமும் கொண்டு ஆளும் மன்னனின் செல்வம் நாளும் குறையும். குறள் 569. செருவந்த பொழுதில் சிறை செய்யா வேந்தன் வெறுவந்து வெய்து கெடும். இதன் பொருள், போர்க்காலத்தில் கொடியவர்களை அடக்க முடியாத அரசன் அஞ்சி துன்புற்று அழிவான். குறள் 570. கல்லார் பிணிக்கும் கடும்கோல் அது வல்லது இல்லை நிலக்கு பொறை. இதன் பொருள், கொடுங்கோல் ஆட்சி படிக்காதவர்களை தனக்கு துணையாக்கிக் கொள்ளும். அக்கூட்டத்தை விட இந்த பூமிக்கு பாரம் வேறு எதுவும் இல்லை. நன்றி.